ஸோ கைஸ், கோவை குற்றாலம் போயிட்டு இருக்கிறோம். கோவை குற்றாலம் போயிட்டு அங்கே போய் எக்ஸ்போர்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தண்ணிலாம் ட்ரெக் பண்ணி தான் போகணும்னு சொன்னாங்க. அதான் ட்ரெக் நடந்து போயிட்டு இருக்கிறோம். அங்கே போயிட்டு குளிக்கலான்னு போன இடத்துல தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ட்ரிப் நம்மளால தான் என்ஜாய் பண்ண முடியும். மற்ற டைம்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. சாருக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஹாப்பியான மூமெண்ட் எப்பவுமே கிடைக்காது. அதனால தான் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கோசமே போனோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க. பார்ட்டியில் வந்து ஈசா கோயில் போடுறேன். பாய் கைஸ்.